நான் கரூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். என்னோட பள்ளியின் பெயர் கரூர் சரஸ்வதி வித்யாலயா. ஃபஸ்ட்டு நாளைய முதல்வருக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன். அண்ணா ரொம்ப நன்றிங்கண்ணா. நீங்கள் வந்துட்டு 2026 வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக சிஎம் ஆகணும்னா பெண்களின் முன்னேற்றம் பற்றி, நீங்கள் பெண்களின் பாதுகாப்பு பற்றி பேசியிருக்கீங்க நீங்கள் பொதுக்கூட்டத்தில். அது வந்துட்டு நீங்கள் வந்தால் மட்டும்தான் அது முன்னேற்றம் அடையும். கண்டிப்பாக நீங்கள் சிஎம் ஆகணும்னா அடுத்து வந்துட்டு ஊழல் இல்லாத அரசியல் வந்துட்டு நீங்கள் வந்தால் மட்டும்தான் தவிர்க்க முடியும். அது நீங்கள் கண்டிப்பாக வரணும்னா, ஊழல் இல்லாத அரசியல் இருக்கணும்னா நீங்கள் அந்த இடத்துல இருக்கணும்னா ஒரு சில வார்த்தைகள், ஒரு திருக்குறள் ஒன்று சொல்லணும். ஈன்ற பொழுதின் பெரிதிவக்கம் தன் மகனை சான்றோன்னு என கேட்ட தாய். அந்த திருக்குறளுக்கு ஏற்ப 10ஆம் வகுப்பு ஆண்டு பொதுத் தேர்வில் 495 மதிப்பெண்கள் பெற்று எனது பெற்றோருக்கும் எனது பள்ளியில் ஆசிரியர்களுக்கும் நான் பெருமை சேர்த்துள்ளேன். அதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.